வச்சிட்டியா? ஆமா ஆமா ஹீட் ஆயிடுச்சு அதனால வச்சேன். ஐயோ ஃபோனே ஆன் ஆக மாட்டேது. ஆன் ஆகலையா? யாரா அந்த டார்லிங்? ஏய் உங்க தங்கச்சிடி என் மச்சினிச்சி. One eternity later. என்ன இவ்வளோ கொதிக்குது மொபைலு? ஐயோ விடிஞ்சிரும் போலியே. இப்போ எப்படி கூல் ஆக்குறேன் பாரு நைரு. Oh no! A few moments later. யாசு கொஞ்சம் பசிக்குது இன்னுமா சமைக்கல. கொஞ்சம் ஃபோன் போட்டு தாயேன். உங்க அம்மா மசாலா எங்க வச்சுட்டு போனாங்க தெரியல. ஏய் மசாலா கூடவா தெரியாது? அதனால தான் சொல்கிறேன் அடிக்கடி போய் சமைக்கணும்னு. ஏய் அந்த மசாலா காணோம். அவங்க மளிகை சாமான்ல வச்சிருக்காங்களா எங்க வச்சிருக்காங்க தெரியல. கொஞ்சம் ஃபோன் தான் போட்டு தாயேன். ஃபோன் போட்டு தரத்துக்கு உனக்கு வலிக்குது. என் ஃபோன் சார்ஜில் வச்சிருக்கேன். என் ஃபோன் எங்க? உன் ஃபோன் ரீல்ஸ் பார்த்துனே இருக்கும்போது ரொம்ப ஹீட் ஆயிடுச்சா? இப்போ கதை கேட்டேன்னு என் ஃபோன் எங்கன்னு தான் உனக்கு. நான் சொல்கிறது கேளு பைத்தியம். உன் ஃபோன் ரீல்ஸ் பார்த்துனே இருக்கும்போது ஹீட் ஆயிடுச்சா? நான் என்ன தெரியுமா பண்ணேன்? எத்தனை போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடங்கம்மால என்னது ஃப்ரிட்ஜில் வச்சிட்டியா? எங்க வச்ச? இங்கே தான் ஃப்ரிட்ஜில். எதுக்கு எதுக்கு இப்படி பதற? ஏய் முட்டல் சைக்கோ. என்ன டீசன்ட்டா முடிச்சுக்கறங்க கைய முறுக்குற நீ. ஏய் என்ன இது ஃபோன் அப்படியே யாரா ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா? ஆமா ஹீட் ஆயிடுச்சு அதனால வச்சேன். ஃபோனே ஆன் ஆக மாட்டேது. ஆன் ஆகலையா? பாரு எவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு பாரு ஃபோன் பாரு. பாத்தியா? ஏய் ஃபோனே ஆன் ஆகல. ஏய் ஆன் ஆகாது. லூஸ் இல்லனே மென்டல். அது ஜில்லுன்னு இருக்குல அது திருப்பி ஹீட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஆன் ஆகும். ஏய் இந்த ஃபோன் ரேட் என்னன்னு தெரியுமா உனக்கு? ஏய் அந்த ஃபோன் ரேட் என்னன்னு எனக்கு தெரியாதுடி. ஏய் அது நீ வேணும்ட்டே பண்றியா எப்படி நீ? வந்து இப்ப நான் என்ன உங்ககிட்ட சொல்றது? என்ன நீ எல்லாத்துக்குமே ஒரு இது பண்ணி ஃபோன் எவனா ஏய் எந்த மூளை கெட்டவன் நான் என்ன ஃப்ரிட்ஜ்ல வைக்குமா? நாயெல்லாம் வைக்காது மனுஷன் தான் வைப்பாங்க. பயப்பிடிச்சிட்டான். நீ தானே வைப்ப மூளை இல்லாத. அதுதான் நான் தான் நினைச்சேன் அதனால தான் நான் வச்சேன். என் ஃபோன் அப்படிலாம் அடிக்காத போட்டு கீழே ஓடி அப்போதான் மறுக்காவும். போய் ஃப்ரிட்ஜில் வைடி ஹீட்டாக இருக்கு அதனால தான் ஆன் ஆக மாட்டேங்குது. நீ கூட தான் ஹீட்டா இருக்க போய் ஃப்ரிட்ஜ்ல உட்காரியேன். அது நம்மளுக்கு ஏசி இருக்குல்ல. ஏசி இருக்குல்ல அந்த மாதிரி ஏசில போய் வச்சிருந்தா ஜில்லுன்னு இருக்கும். சும்மா அடிக்கிற புரியுதா? சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத புரியுதா? எதுக்கு நீ இந்த மாதிரி இப்போ போனை வச்ச? ஏய் ஹீட்டா இருக்கு. என்ன மனுஷன் ஹீட்டா இருக்குன்னா ஸ்டாப் பண்ணி அங்க கொஞ்ச நேரம் வச்சிருந்தா ஜில்லுன்னு ஆறுப்போது. நீ நோண்டினே இருக்கணும் ஹீட்டும் ஆக கூடாதுன்னா எப்படி? அது எல்லா போனும் தான் ஹீட் ஆகும். அது எப்படி ஆஃப் பண்ணி வச்சா ஜில்லுன்னு இருக்கும்? ஃப்ரிட்ஜில் வச்சா தான் ஜில்லுன்னு இருக்கும். என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. அது ஹீட் அப்படியே குறையும். இந்த ஜில்லுன்னு உனக்கு வேணுமா? போன் சும்மா மீடியமா மைல்டா ஜில்லு ஆனாலே போதும். நீ எதுக்கு நீ ஃப்ரிட்ஜ்ல வச்சு இவ்வளவு ஓவர் ஜில் ஆக்கி இருக்க கூல் ஆக்கி இருக்க நீ? இப்போ என்ன ஆயிடுச்சு? அது ஆன் ஆகும். எனக்கு ஆன் ஆகல. இந்த போன் மட்டும் அவனை ஆன் ஆகல. நீ எனக்கு வாங்கி தர இதே ரேட்ல நீ புது போன் எனக்கு இன்னைக்கே வந்தாகும். நீ என்கிட்ட செத்துருவேன் நீ பாரு. இந்த போனை நீ சும்மா நினைச்சிட்டு இருக்கியா? நான் எவ்வளவு கஷ்டத்துல இந்த போனை வாங்கினேன் தெரியுமா? எவ்வளவு கஷ்டத்துல வாங்கினேன்? என்னதான் போன் வந்தாலும் இந்த போனை நான் ஏன் மாத்தாம இருக்கு? நானே இதை உழைச்சி வாங்கினேன் தெரியுமா? என்ன ஃபீல் நீ என்ன ஈஸியா திருப்பி அதை எதுக்கு உழைச்சி வாங்கின? ஒளிக்காம வாங்கணும். அசு நீ வெறுப்பேத்தணும்னு பண்ற அசு. ஆனா நான் ரொம்ப வெறுப்பேத்தனா தூக்கி எல்லா சாமானத்தையும் மூஞ்சில அடிச்சு போயினே இருப்பேன். நான் சொல்றேன் முட்டை போட்ட கோழிக்கு தான் அதோட இந்த வலி தெரியும். என்ன வலி? எங்க முட்டை போட்டிருக்க காட்டு. போ வெறுப்பேத்துறியா? என்னடி காலையில வெறுப்பேத்துறியா? வெறுப்பேத்தின அத பத்தியா? என்ன வெறுப்பேத்தின இருக்க? தப்பிக்காத உட்காரு தப்பிக்காத. இப்ப எனக்கு போன் வேணும். என் போன் ஆனே ஆகல. சுத்தமா ஆகல பாரு. சுத்தமா ஆகல என் போன். இப்ப எனக்கு இந்த போனே தான் ரெடி ஆகணும். வேற ஏன் அவ்வளவு மூச்சு பிடிக்க பேசுற? போனோட என்ன போட்டு அடிக்கிற அவ்வளவு வலி எடுக்குது. நைட்டு படுக்கவே முடியல என்னால. வெக்கமா இல்ல? எனக்கு இப்ப என் போனை ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா முடியாதா?
போன் எதுவுமே ஆகாது ஆன் ஆகும்டி ஆன் ஆகும் அது எங்கடா ஆன் ஆகுது ஆன் ஆகும்டி பொறுமையா இரு. ஏச்சி, நீ பைத்தியமா நீ சைக்கோவா நீ நல்ல சைக்காலஜிஸ்ட போய் பாருடா பைத்தியமா இவன் எந்த ஒரு வேலையை உருப்படியா பண்ண பாக்குற நான் சைக்காலஜிஸ்ட் கிட்ட போனா நான் அப்போ என் டார்லிங் கூட தான் போவேன் என்ன பரவாயில்லையா? டார்லிங்க என்ன டார்லிங் யார் அந்த டார்லிங்க பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்கேன் என் டார்லிங் யார் அந்த டார்லிங்க உன் தங்கச்சிடி என் மச்சினிச்சி இன்டர்நெட் ஏ, அப்பா, அப்பா, வெறுப்பு வேற ஏத்துறியா வெறுப்பு வேற ஏத்துறியா என் போனை குடுறா என் போன் எதுக்கு நீ எடுக்கிற என் போன் எதுக்கு நான் எடுக்கிற என் போன் சார்ஜ்ல போட்டிருக்கேன் உன் போன் சார்ஜ் போட்டுருந்தா போய் சார்ஜ்ல உட்காந்து பாரு என் போன் எடுக்க எடுக்கிற என் போன்ல சார்ஜ்ல போட்டு பார்த்தா பேட்டரி அப்படியே டவுன் ஆயிடும் அது வந்து பேட்டரி ஹெல்த் குறைஞ்சிரும் புரியுதா அப்ப என் பேட்டரி ஹெல்த் மட்டும் இன்க்ரீஸ் ஆகுமா ஏன் உன் நல்லது தாண்டி பண்ண நீலாம் உட்கார்றல ஏசில உனக்கு ஹீட்டா இருக்குன்னு அப்ப அந்த போனுக்கு மட்டும் உன்னோட போனுக்கு மட்டும் ஹீட்டா இருக்கு ஏசில சைக்கோ புசுக்கு மரியாதை பேசிவிட்ட உனக்கு உயிர் இருக்கு சைக்கோ நீ வந்து ஹீட் ஆனாலும் கூல் ஆனாலும் உங்களுக்கு அது பண்ணிக்கணும் தெரியும் போனுக்குலாம் நான் லிவிங் திங்ஸ் அதுக்கெல்லாம் நீ வந்து ஹீட் பண்ணணும் கூல் பண்ணலாம் அவசியம் கிடையாது புரியுதா ஐயா என் போன் இப்ப வெறி ஏத்தின்னு இருக்கிற சொல்லி நிறுத்துக்கலடா என்ன வெறியேத்துனாங்க இப்ப இந்த போனை ரெடி பண்ணி தர முடியுமா முடியாதா விட்டுருவேன் டீச்சரா நீ பண்ணின்னு இருக்காது கம்முனு போய் சமையல் பாரு போன் ஆன் ஆகலன்னு சொல்லி என்ன தீனி தின்றது உனக்கு மூளை இல்லாத நாய்க்குலாம் எதுக்கு தீனி மூளை இல்லாத நாயா யார பார்த்து நாயின்ற அசிங்கமா கேட்டுருவேன் அவள்தான் மரியாதை உன்னை சொல்லிட்டேன் என்ன எகிரின் வர மூளை இல்லாம போனை வேற ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் சொல்லிட்டேன் சும்மா அடிச்சுனே இருக்கிறேன் அடிச்சுன்னு இருக்காத அவள்தான் மரியாதை கையெல்லாம் ஊங்கின்னு இருக்காத சொல்லிட்டேன் உன்னை என் போன் இப்போ ரெடி ஆகணும் இல்ல மண்டே கிண்டே எல்லாம் வச்சிருவேன் இப்ப இந்த போனாலே உடைப்பேன் இந்த அம்மாக்கு இப்போ என்னன்னு தெரியல மாமா கோவம் வந்துருச்சு 7:30 ஸ்டார்ட் ஆயிடுச்சு 7:30 மணி ஆயிடுச்சுல தான் இந்த அம்மாக்கு 7:30 ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆகுது உனக்கு 7:30 ஸ்டார்ட் ஆகுது பார்க்கலாமா வேறு வெறி ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கோ இப்போ இது முறுக்கி அது கூட உனக்கு தெம்பு கிடையாது புரியுதா அது கூட அந்த வலிக்க கூட பாக்குறியா என்ன காட்டு குடு சார் அப்படியே நீட்டா தான் இருக்கு ஏய் இப்போ நீ எனக்கு ஃபோன் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா ஃபோன்ல எதுமே அவளே நீ போய் சமைச்சு சாப்பாடு எடுத்துருவேன் அதுக்குள்ள உன் ஃபோன் ஆன்ல இருக்கும் சமைச்சு தீனிலாம் போடு என் ஃபோன் ஆன் ஆனதால உனக்கு சாப்பாடு இல்லைன்னா உனக்கு சாப்பாடு கிடையாதுடா நீ என்ன பண்ணிட்டு இப்போ எனக்கு ஃபோன் ஐயோ எனக்கு வெறியாவது ஏய் இப்போ வந்து இது ஒரு சாக்கு உனக்கு இல்ல வேலை செய்யக்கூடாதுன்னு இது ஒரு சாக்கு 10 நிமிஷம் தான் டைம் நீ எவ்வளவு பேசுவே உனக்கு 5 நிமிஷம் தான் டைம் அதுக்கப்புறம் நீ என்கிட்ட உனக்கு 5 நிமிஷம் தான் டைம் சொல்லிட்டேன் இப்போ போறியா இல்லையா உனக்கு 10 நிமிஷம் டைம் நீ உனக்கு 5 நிமிஷம் டைம் போறியா இல்லையா இல்லனா இந்த பேரு இப்போ வள்ளி கிள்ளி எடுத்து விட்டுருவேன் மேலேயே இந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியல வாரு இப்போ என் போனை குடுறா ஃபோன் இப்போ எனக்கு தெரியாது சர்வீஸ் சென்டர்ல இருந்து ஆள் வருவாங்களோ இல்லை நீ எத்தனை போய் சர்வீஸ் பண்ணி எத்தனை வரையும் எனக்கு தெரியும் என் ஃபோன் இப்போ கலெக்டரா நீ நீனா விஐபியா நீ உனக்கு தேடி வீட்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க இப்போ அதில் வச்சதுனால என்ன ஆன் ஆகல சார்ஜ் குறைஞ்சிருக்கும் சார்ஜ் குறைஞ்சிருந்தா அது சார்ஜில் போட்டு ஆன் ஆக போகுது இதுக்கு இவ்வளோ பேச்சா உனக்கு கொடுக்க முடியும் நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வருவேன் அதுக்குள்ள என் ஃபோன் ஆன் ஆகும் அப்படி வா வலிக்கு அப்படி பார்த்தல நான் சொல்றதுதான் ஃபோன் மட்டும் ஆன் ஆகல மாவன ஒரு 2 கையை மாவன 5 நிமிஷத்துல சாப்பாடு வர ஏய் சரி 5 வேற ஃபோன் ரெடி ஆகும் சாப்பாடு வரணும் அப்பா அமுகு டுமுகு அமால் டுமால்